இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கோல்டு. அதனால் ஒரு ஹெர்பல் ரசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா கஷாயம் பண்ணோன்னா சக்கையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். அதனால் ரசம் மட்டும்தான் இறங்குது. ஸோ இதை ரசமாக பண்ணிடலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். ஸோ இன்றைக்கி இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மிளகு, அப்புறம் சீரகம், தனியா, ஒரே ஒரு வரமிளகா, 4 பல் பூண்டு, மஞ்சள் தூள், அப்புறம் இதில் என்னென்ன எடுத்திருக்கேன்னா வெத்தலை, ஓமவல்லி தழை, ஒரு 4 இலை துளசி, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் புளி, அப்புறம் இந்த இலையெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் வச்சிட்ருக்கேன். ஏன்னா இதில் நம்ம கொத்தமல்லி யூஸ் பண்ண போகிறதில்ல, மேலே போடுறதுக்காக கார்னிஷிங்காக. அப்புறம் இது பெருங்காயம், இது நெய். ஏன்னா இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான நெய். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் அரைச்சிட்டு, ஆனால் இதை நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. நம்ம மிளகு, சீரகம், இந்த 3 மட்டும்தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நம்ம இப்போ எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் சூடாகிடுச்சு. லைட்டாக நெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் புளியை போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது இப்போ தான் புளி நல்லா அரைப்படும். லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். இதை எடுத்து நம்ம மாற்றிக்கலாம். மிளகு, சீரகம், அப்புறம் இந்த தனியா, பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணணும். ஜாஸ்தி ஃப்ரை பண்ணக்கூடாது. மிளகு லைட்டாக வெடிக்கிற சூடில் உடனே ஃப்ரை ஆகிடும். லைட்டாக வெடிக்கிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதை நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம எதில் அரைக்க போகிறோமோ அந்த மிக்ஸி ஜார்லேயே மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ இந்த இலையெல்லாம் ரஃபாக பிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து இந்த மிக்ஸி ஜார்லேயே போட்டுருங்க. இதை நல்லா நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடுங்க. இப்போ நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள், அப்புறம் அந்த பெருங்காயம், அப்புறம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை கொதிக்க வச்சு இறக்குனா ரசம் ரெடி. ஈயச்சொம்பில் ரசம் வைக்கும்போது ஒரு தடவை இப்படி கலந்து விடணும். ஏன்னா அடியில் போய் இதெல்லாம் உட்காந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஈயச்சொம்பு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்கக்கூடாது. லைட்டாக கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு லீஃப் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டுருங்க. ரசம் நுரை கட்டிட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் கடுகு தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு அந்த நெய்யிலேயே கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதையும் இதில் ஊற்றி விட்டுருக்கேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதை இந்த ரசத்தில் கொட்டிடலாம். இப்போ நம்மளுடைய ரசம் ரெடி.